ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं। हे कृष्णकरुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा हरे कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा हरे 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 कृष्ण राम कृष्ण हरे राम हरे राम राम हरे हरे राम हरे। राम राम हरे हरे। மல்லிகா மாதாஜி இன்னைக்கு பக்தி சாஸ்திரி லெவல் 5 அனௌன்ஸ்மெண்ட் ஒண்டி பண்ணிடுங்களேன், ரிமைண்டர். நான் மறந்துடுவேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி, 5 o'clock தானே மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. தாபே தாபா சாந்தி கனே கரில தலனா அஹோவல நரசிம்மஹாதி கைல தர்ஷனா. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी। शांति करने करिलदलना आकोबल नरसिம்ம ஆதி கைல தர்ஷனா. திருமலை மற்றும் திருப்பதி கோயிலை தரிசித்த பிறகு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு நாஸ்திகர்கள் சிலரை வெற்றி கொள்ள வேண்டியிருந்தது. அதன் பிறகு அவர் அகோவர நரசிம்மரின் கோயிலை தரிசித்தார். பொருளுரை: அகோவரம் கோயில் கர்னூல் மாவட்டத்தில் சார்பேல் என்னும் பகுதியினுள் தட்சிணாயத்தில் அமைந்துள்ளது. அந்த மாவட்டம் முழுவதும் இக்கோயில் மிகவும் பிரபலமானதாகும். மக்களால் பெரிதும் பாராட்டப்படுகிறது. இங்கே 8 இதர கோயில்களும் உள்ளன. அவை யாவும் ஒன்றாக இணைந்து நவநரசிம்ம கோயில்கள் என்று அறியப்படுகின்றன. இக்கோயில்கள் மிகவும் அற்புதமான கலைநயமும் சிறிய வேலைப்பாடுகளும் உள்ளன. இருப்பினும் கர்னூல் கையேடு என்னும் உள்ளூர் அரசியலில் உள்ள தகவலின்படி அங்குள்ள வேலைகள் முற்று பெறவில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அவர் திருப்பதி திருமலை போன அப்புறம் என்ன ஆச்சுன்னா, இவர் வந்து அஹோவலா நரசிம்மாவை வந்து பாக்குறாரு. அஹோவலா நரசிம்மன் வந்து எங்க இருக்குன்னா தாக்ஷிணாத்யா அப்படின்ற இடத்துல. நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன், இது வந்து வராக நரசிம்மா அப்படின்னு. சோ அது வந்து எல்லாருமே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. அதை தவிர 8 நரசிம்ம கோயில் இருக்கு, நவநரசிம்மான்றது. இந்த லோக்கல்ல வந்து கர்னூல் என்ற ஒரு மேனுவல், அதுல வந்து அதை பத்தி எழுதியிருக்காங்கன்னு. அடுத்தது ஹரே கிருஷ்ணா. பிரபு படிக்கணும்னாரு. நான் ஸ்லோகம் சொன்னப்புறம் பிரபு படிக்கட்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீரங்க சேத்ராயிலா காவேரில தீரா ஸ்ரீரங்க கே தேக்கியா பிரேம ஹாயில அஸ்திரா. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। हरे कृष्णा माताजी। श्रीरंग क्षेत्र आइला कावेरी तीर श्रीरंग தேக்கியா பிரேமே ஆயிலா அஸ்திரா அஸ்திரா. ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு காவேரி கரையில் உள்ள ஸ்ரீ ரங்க கஷேத்திரத்திற்கு வந்தபோது அவர் ஸ்ரீ ரங்கநாதரின் கோயிலை தரிசித்து பிரேமையின் பரவசத்தில் மூழ்கியிருந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவர் வந்து இதுக்கப்புறம் எங்க போறாரு? சோ எங்க நம்மளோட இதுக்கு ஸ்ரீரங்கம் போறாரு, ரைட்? இது வந்து திவ்ய தேசத்துல ஒண்ணு அப்படின்றதும் நம்ம பார்க்கலாம். சோ அங்க போயிறாரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. த்ரிமல பட்டேரகரே கைல பிரபு வாசா தாஹானி ரஹிலா பிரபு வருஷாச்சாரி மாசா. त्रिमल बतरे கைல பிரஹவசா ததிமிமக பிரபுர வருஷா செரிமசா. Translation: Sri Chaitanya Mahaprabhu lived at the house of Tirumala
Bhakta for the 4 months of the rainy season. Hare Krishna Mataji. ஸோ ரெய்னி சீசன் எங்க இருக்கு? ஸோ 4 சத்துர்மாசம் இருக்கு இல்லையா, அந்த டைம் வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து அந்த திரிமலா பட்டான்றவர் வீட்டில் இருக்காங்க. சத்துர்மாசால அப்போ வந்து டிராவல் பண்ண மாட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ வைஷ்ணவ திரிமலா பட்ட பரம பண்டிதா கோஷா நீர பாண்டியா பிரேமஹா இல விஸ்மாயமிதா. हरे कृष्ण माता जी। श्री वैष्णव त्रिमला बथा परम पंडिता कोसांत्र पंडिता प्रेमे है लीला विस्मिता। हरे कृष्ण माता जी। ट्रांसलेशन ஹரே கிருஷ்ணா. Sri ஸோ அவர் Tirumala Bhatta was both a member of the Sri Vaishnava community and a learned scholar. Therefore, when he saw Chaitanya Mahaprabhu, who was both a great scholar and a great devotee of the Lord, he was very much astonished. Hare Krishna Mataji. ஸோ அவர் வந்து யாரு திரிமலா அவர் வைஷ்ணவர், அதுல சந்தேகம் இல்லை, இல்லைன்னா அங்க இருக்க மாட்டாரு. பட் அவர் ஸ்காலரு டிவோட்டி ஆன உடனே அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு அப்படின்னு பார்க்கலாம். அவர் ஏன் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். चातुर्मास्यतः प्रभु श्री वैष्णवेर साने गोनैला नृत्य गीता कृष्ण संकीर्तने. சதுர்மாசே படிக்கிறீங்களா? படிங்க மாதாஜி. चातुर्मास्ये நீங்க चातुर्मास्यतः प्रभु श्री वैष्णव स्थाने கோகாயில திருத்திய கீத கிருஷ்ண சங்கீர்த்தனே. பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சாதுர்மாசிய காலத்தினை ஸ்ரீ வைஷ்ணவர்களுடன் இணைந்து பகவானின் திருநாமங்களை கீர்த்தனம் செய்து ஆடிப்பாடி கழித்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ சைத்தன்ய மகாபிரபு வந்து சதுர்மாசியா மாசம் இருக்கு இல்லையா, வைஷ்ணவ அவங்க வந்து பாடி ஆடி அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. चतुर्मास्य आने पुनः दक्षिण गामना परमानंद पुरी सहा ताहानि मिलना. சதுர்மாஸ்ய ஆனே பூன தட்சிண கமன பரமானந்த புரஷா தாஹி மிலனா. Translation. After the end of Chadurmasya, Lord Chaitanya Mahaprabhu continued traveling throughout South India. At that time, he met Paramananda Puri. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. ஓ நான் சொன்னார் டாக்டர். ஹரே கிருஷ்ணா. சதுர்மாஸ் சதர்ன் இந்தியால வந்து அர பரமானந்தா பூரிய பார்த்தாரு அந்த சதுர்மாசான்றதுக்கு. சதுர்மாச ஆன்யா பூனா. ஓகே. தாபே பட்ட யாரு நம்ம இவர ஓகே அவரை பத்தி வரப்போகுது, பட்டாச்சாரியா பத்தி. ताबे भट्टाचार्य है ते कृष्णदासेर उद्धारा रामा जापि विप्रमुखे कृष्ण नाम प्रचारा. ताबे पट्टदारी கைத்தே கிருஷ்ணதாசேர உத்தாரா ராம ஜபி விப்ரமுகே கிருஷ்ண ராம பிரச்சார. அதன் பிறகு பட்டதாரிகளின் பிடியிலிருந்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் சேவகரான கிருஷ்ணதாசர் விடுவிக்கப்பட்டார். அதன் பிறகு பகவான் ராமரின் திருநாமத்தை உச்சரிக்க பழகியிருந்த பிராமணர்களிடம் பகவான் கிருஷ்ணரின் பெயரையும் உச்சரிக்க வேண்டும் என்று பிரச்சாரம் செய்தார். பொருளுரை. மலபார் மாவட்டத்தில் நம்பூதிரி பிராமணர்கள் என்று அறியப்படும் பிராமணர்களின் ஒரு பிரிவு உள்ளது. பட்டதாரிகள் என்பவர்கள் அவர்களின் பூஜாரிகள் ஆவர். பட்டதாரிகளுக்கு பல்வேறு கருப்பு தந்திர கலைகள் தெரியும். ஒரு மனிதனை கொல்லக்கூடிய கலை, அவனை கட்டுப்படுத்தும் கலை, அவனை முற்றிலுமாக அழித்துவிடும் கலை போன்றவை அதில் அடங்கும். அவர்கள் அத்தகு கருப்பு கலைகளில் மிகவும் திறமைசாலிகளாக இருந்தனர். அவர்களில் ஒரு பட்டதாரி மகாபிரபுவின் தென்னிந்திய பயணத்தில் அவருடன் வந்திருந்த அவரது அந்தரங்க சேவகரான கிருஷ்ணதாசரை மயக்கினார். எப்படியோ ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு
அந்த கிருஷ்ணதாசரை பட்டதாரிகளின் பிடியிலிருந்து விடுவித்தார். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு எல்லா வீழ்ச்சியுற்ற ஆத்மாக்களையும் விடுவிக்கக்கூடிய பதித்த பாவன என்று அறியப்படுகிறார். இதனை அவர் தமது அந்தரங்க சேவகரான கிருஷ்ணதாசரை காப்பாற்றியதன் மூலமாக நிரூபித்தார். சில நேரங்களில் பட்டதாரி என்னும் சொல் வங்காளத்தில் பட்டமாரி என்று தவறாக உச்சரிக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. இது வந்து இந்த கிருஷ்ணதாஸ் வேற, கிருஷ்ணதாஸ் கவிதாஸ் கோஸ்வாமி வேற. அவர் வந்து புத்தகம் சைத்தன்யா பத்தி எழுதினவர். இந்த கிருஷ்ணதாஸ் என்றவர் வந்து நம்ம சைத்தன்யா கீழே வேலைக்காரனா இருக்கிறவர். அவங்க வந்து என்னன்னா, அவங்க கூட்டிட்டு போறவங்க கூட புதுசு புதுசா கூட்டிட்டு போவாங்க. ஏன்னா ஒரே ஆளை கூட்டிட்டு போனா ரொம்ப இன்வால்வ் ஆயிடுவாங்க. ரைட், சரி, அதுவும் ஒரு பந்தம். பசங்க ஃபேமிலின்றதுல ஃப்ரெண்டு கூட ஒரு பந்தம் தான். இந்த காலத்துல அந்த கமிட்மெண்ட் இல்ல. பட் கர்ணா பார்த்தா உயிரே கொடுத்தாரு. எதுக்கு அப்படின்னு பார்த்தா அர்ஜுனர் கிருஷ்ணருக்கு, கிருஷ்ணர் அர்ஜுனர். ஏன்னா நேத்து ஃப்ரெண்டு கிட்ட சொல்லியிருந்தேன். இப்ப வந்து என்னன்னா, நம்ம வந்து இந்த ஜென்ரேஷன்ல அது கூட இல்ல. பட் ஜென்ரலா இப்போ உங்க ஜென்ரேஷன்லாம் எடுத்தீங்கன்னா, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னா அது ஒரு டியூட்டி, கடமை. மனைவி வந்து 7 ஸ்டெப்ஸ் போட்டு கல்யாணம் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கு ஒன்னொன்னுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. அதுக்கு வாழ்க்கையை நம்ம மீட் பண்ணணும். அதே மாதிரி பசங்கன்னா கமிட்மெண்ட், வைஸ் வர்சா. கணவனா கமிட்மெண்ட், பசங்க. இப்போ வந்து ஆனா ஃப்ரெண்டுனா கமிட்மெண்ட் இல்ல. இப்போ எங்க அம்மா கூட பாத்தீங்கன்னா, ஃப்ரெண்டு தானே, இப்போ என்ன அவ்வளவு வந்துச்சு, ஃப்ரெண்டு தானே சண்டை போட்டா அப்படின்வாங்க. சீரியஸா எடுத்துக்கிறாங்க. ஏன்னா இப்போ மற்ற ரிலேஷன்ஷிப்ஸை விட ஃப்ரெண்ட்ஷிப் ரிலேயபிளா இருக்குன்னு. ஆனா அதுல ஒரு கமிட்மெண்ட் இருக்கு. இப்போ நிறைய பேர் பார்த்தா கூட அந்த வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க, அன்கண்டிஷனல் ரிலேஷன்ஷிப். ஏன்னா ஃப்ரெண்ட்ஷிப் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சேர்ந்துக்கலாம், நாளைக்கு சண்டை போட்டுடலாம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பொறுத்த வரைக்கும் சண்டை போடலாம். ஆனா டிவோர்ஸ்ன்னு போச்சுன்னா அது வேற ப்ராப்ளம், ரைட்? அதனால வந்து அங்க வந்து ஒரு பயம், கமிட்மெண்ட் இருக்கு, ஃப்ரெண்ட்ல இல்ல அப்படின்றாங்க. ஆனா ஆக்சுவலா அது உண்மை இல்லை. ஃப்ரெண்ட்ஷிப்ல கூட பயங்கரமான ஒரு கமிட்மெண்ட் எல்லாமே இருக்கிறதாலதான் சன்னியாசிகள் சுத்துறச்சே கூட ஒரே ஆளை கூட்டிட்டு போக மாட்டாங்க. ஓகே, வேலைக்காரனா இருக்கச்சே ஒரே ஆள் இருக்கலாம். பட் ஈக்குவல் ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்கச்சே ஜென்ரலா இருக்க மாட்டாங்க. சிலர் ஓகே, பட் மோஸ்ட் ஆஃப் த டைம் அதனால அவங்க மாத்திட்டே இருப்பாங்க. அதனால அவர் வந்து என்னன்னா, அவர் வந்து இருக்கச்சே கிருஷ்ணதாசா வந்து இங்க ஒரு கும்பல் இருப்பாங்க, பட்டாதாரி அப்படின்னு. அவங்க வந்து ஐ திங்க் சம்வேர் பிட்வீன் கேரளா அண்ட் கர்நாடகா அந்த சைட்ல. அவங்க வந்து பர்சனலா ரொம்ப டிஸ்டர்ப், தண்ணி குடிக்கிறது அந்த மாதிரி நிறைய பிளாக் மேஜிக் அதெல்லாம் பண்றதால அவர் யார் போனாலும் அவங்க டிஸ்டர்ப் ஆயிடுவாங்க. அதனால அவர் வந்து அந்த வசிய சக்தின்னு சொல்லுவாங்கல்ல, வசிக்கிற சக்தி, அதெல்லாம் பண்ணி பண்ற டைப். அது பெங்காலியும் அப்படி அந்த கேங் இருக்கு. அவங்க வந்து கன்ஃபியூஸ் இவர் ஆயிட்டு போயிருக்காரு அங்க இருந்து. மெஸ்மரிசம் பண்ணுவாங்க. மெஸ்மரிசம் மாதாஜி. மெஸ்மரிசம் இல்ல, பிளாக் மேஜிக். வசியம் பண்றதும்பாங்க, வசியம் பண்றதும்பாங்க மாதாஜி, வசியம். அதான் சொன்ன வசியம். மெஸ்மரைஸ் பண்றது வந்து ஹிப்னோடைஸ், மெஸ்மரைஸ்ன்றது வந்து இவங்க யாரு, நம்ம சைக்காட்ரிஸ்ட் கூட பண்ணுவாங்க. இவங்க வந்து என்னன்னா, இவங்க வந்து அப்படியே ஒருத்தங்களை வந்து வசியப்படுத்துறது வந்து ஆல்மோஸ்ட் மெஸ்மரைஸ் தான். பட் கம்ப்ளீட்லி மெஸ்மரைஸ்ன்றது யூஸ்வலி ஷார்ட் பீரியடுக்கு இருக்கும். இவங்க வந்து டோட்டலா அவங்கள அப்படியே பண்ண வைக்கிறது இல்ல, அவங்கள ஒரு வியாதியில திருப்புறது. கேரளா பீப்புள்ஸ் நிறைய பண்றாங்க. கேரளா பீப்புள், பெங்கால் ரெண்டுமே இது கம்ப்ளீட்டா அவங்க வாமிட் நிறைய மாதிரி தேல்டு. அதாவது இது ஒரு மந்த்ரா. இது வந்து என்னன்னா என்னது அதர்வ வேதால எழுதிருக்கு. இது வந்து நம்ம வந்து பூஜைகள் பண்றோம் இல்லையா, பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் இருக்கு. அதே பூஜை புனஸ்காரங்கள் எல்லாமே நல்லதுக்கு பண்றோம், ரிவர்ஸ்லயும் பண்ணலாம். அதுதான் பிளாக் மேஜிக்ன்றது. ஹரே கிருஷ்ணா. பட் இது ஜென்ரலா வந்து வீடு கிளீனா இருந்தாலோ ஸ்பிரிச்சுவலா இருந்தாலோ இந்த பிளாக் மேஜிக் ஜென்ரலா ஒர்க் ஆகாது. ஸ்ரீரங்கபுரி சஹா தாஹானி மீலனா ராமதாசா விப்ரேர கைலா துக்க விமோச்சனா. ஸ்ரீரங்கபுரி சகதாக மிலேனா ராமதாச விப்ரேர கைல துக்க விமோச்சன. அதன் பிறகு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஸ்ரீரங்கபுரியினை சந்தித்தார். ராமதாசர் என்னும் பிராமணரின் எல்லா துன்பங்களையும் போக்கினார். ஹரே கிருஷ்ணன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அவர் வந்து ஸ்ரீரங்கபுரியில வந்து எல்லா பிரச்சனையும் எடுத்துட்டு ராமதாசா அப்படின்னு மீட் பண்ணுவார். வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்டோரி வரும். ஹரே கிருஷ்ணா. तत्ववादी साह कैला तत्वेर विचारा आपना कहीन बुद्धि कैला तान सबारिया. तत्ववादी सग कैल तत्ववेर विचार आप नाके इन बुद्धि ऐल तर सापार. சைத்தன்ய மகாபிரபு தத்துவவாதி சமுதாயத்தினரிடம் விவாதத்தில் ஈடுபட்டார். தத்துவவாதிகள் தங்களை கீழ்நிலை வைஷ்ணவர்களாக உணர்ந்தனர்.
பொருளுரை. தத்துவவாதி பிரிவு என்பது மத்வாச்சாரியரின் வைஷ்ணவ சமுதாயத்தை சார்ந்ததாகும். ஆனால் அவர்களின் நடத்தை மத்வாச்சாரியரின் கண்டிப்பான வைஷ்ணவ கொள்கையிலிருந்து வேறுபடுகிறது. மகாபிரபுவுடன் வாதம் செய்தவர் உத்தராதி மடத்தின் ஆச்சாரியர்களில் ஒருவரான ரகு வீரிய தீர்த்த மத்வாச்சாரியார் என்று அறியப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு செகண்ட். சோ தத்துவவாதி என்றவங்க வந்து மாயாவாதி வைஷ்ணவ கம்யூனிட்டி இருக்கு இல்லையா, ஆனா அவங்க வந்து ரொம்ப மாதவாச்சாரியாவோட கம்யூனிட்டி தான், பட் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க, ரைட்? அது வந்து உத்தரா ராடி அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு அந்த குரூப்ல. இது நாட் வெரி ரெலவென்ட் நம்மளுக்கு, நீங்க இதை ஸ்கிப் பண்ணலாம். நெக்ஸ்ட், அனந்த புருஷோத்தமா ஸ்ரீ ஜனார்தன பத்மநாப வாசுதேவா கைல தர்ஷனா. அனந்த புருஷோத்தம ஸ்ரீ ஜனார்த்தன பத்மநாப வாசுதேவ கைல தர்சனா. அதன் பின்னர் அனந்த தேவர், புருஷோத்தமர், ஸ்ரீ ஜனார்த்தனர், பத்மநாபர், வாசுதேவர் ஆகிய விஷ்ணு கோயில்களை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தரிசித்தார். பொருளுரை. அனந்த பத்மநாபரின் திருக்கோயில் திருவனந்தபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இக்கோயில் அப்பகுதிகளில் மிகவும் பிரபலமானதாகும். ஸ்ரீ ஜனார்த்தனர் கோயில் என்னும் மற்றொரு விஷ்ணு கோயில் திருவனந்தபுரம் மாவட்டத்திலிருந்து சுமார் 26 மைல் வடக்கில் வர்க்கலா எனப்படும் ரயில் நிலையத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாம் வந்துட்டாருங்க மாதாஜி. தமிழ்நாடு பூரா வந்திருக்காரு போல இருக்கு. கேரளா எல்லாம் சவுத் போயிருக்காரு. போறாரு இல்லையா எல்லாமே. சோ அனந்த பத்மநாபன் கோயில் வந்து கேரளா இல்லையா, திருவான்மியூர். திருவனந்தபுரம். ஆமா மாதாஜி. திருவனந்தபுரம். ஆமாண்ணா. கேரளா. அதே பெருமாள் 3 வழியா பார்க்கணும். ஓ, அங்க போக முதல்ல பாதம் பார்க்கணும். 3 வழி இருக்கும் மாதாஜி. பெருமாள் படுத்திருப்பாரு, ஸ்ரீரங்க மாதிரிதான் படுத்திருப்பாரு பெருசா. அதுல நேர முதல்ல கால் 3 வழியில முதல் வழியில கால் பார்த்துட்டு அதுக்கப்புறம் 2வது பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் முகத்தை பார்க்கணும். Got it. அங்கதான் புதையல் கூட இருக்கு மாதாஜி. பெரிய ட்ரெஷர் இருக்குன்னாங்க. கண்டுபிடிச்சிட்டீங்களா மாதாஜி ட்ரெஷர்? அவங்க இன்னும் அந்த ஒரு ரூம் திறக்கவே இல்லையா மாதாஜி? அது திறக்கவும் முடியாது. திறக்கலையா மாதாஜி? ஏன் திறக்கல? ஆனா அது திறந்து அதுக்குள்ள என்னென்னமோ ரகசியங்கள் இருக்கு மாதாஜி, பகவானுடைய இதெல்லாம். அது திறக்கவே முடியாது. முடியலையா? அதெல்லாம் திறந்து நிறைய செல்வங்கள், மாணிக்கம், முத்து எல்லாம் இருந்தது மாதாஜி. அங்க அது ஒண்டி திறக்க கதையா முடியாது. போட்டாங்க. அது ஒரு ரூம் திறக்க முடியவே முடியாது, திறக்க கூடாது மாதாஜி. அங்க பாம்பெல்லாம் நிறைய இருக்கான். ஓ, அதனால விட்டுருக்காங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. அதுல அதுக்குள்ள செஷன் என்னென்னமோ இருக்கு மாதாஜி, அதை என்ன திறக்க கூடாதுன்னு சொல்றாங்க. பாம்புதான் இருக்கும். ரகசியங்கள் இருக்கலாம், நகை இதெல்லாம். ரைட், ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட், எல்லாமே போறாரு. இந்த ராமதாசான்ற கதை வரும், அது இனிமே வருதான்னு பாக்குறேன். நான் சொல்றேன், குருக்ஷேத்ரால வரும். ஐ மீன் குருக்ஷேத்ரால எந்த இடம், சவுத்ல தான் ஒரு இடம். நான் சொல்றேன், தாபே பிரம்ம சமஜிதான் கண்டுபிடிச்சார் மாதாஜி. என்ன பிரபு, பிரம்ம சம்ஸ்தா எல்லாம் இனிமே வரும். அது வந்து கூர்மக்ஷேத்ரா. இப்போ தேங்க்ஸ் ஃபார் ரிமைனிங். கூர்மக்ஷேத்ரா முன்னாடிதான் அவர் வந்து இருக்கச்சே என்ன ஆகுதுன்னா, நம்ம இது இருக்குல்ல, என்ன சொல்றது, நம்ம பகவத், அதாவது நம்ம ராமாயணத்துல சீதா வந்து சீதாமாவை வந்து தூக்கிட்டு போனார்ல ராவணர். ஆக்சுவலா பார்த்தா நான் உங்களுக்கு ஆல்ரெடி இந்த கதை சொல்லியிருக்கேன். வால்மீகி ராமாயணம் படி அவன் முடி பிடிச்சிதான் எடுத்துட்டு போறாங்க. கம்ப ராமாயணம் தான் மாடிஃபை ஆறாங்க. எப்பவுமே வந்து நம்ம ஒரிஜினல் எதுக்கு பார்க்கணும் அப்படின்னுவாங்க. சினிமா கூட ஒரிஜினல், ஏன்னா ஒரிஜினலா இருக்கிற வியூ வந்து தான் கரெக்ட் வியூவா இருக்கும். மற்ற வியூ வந்து ஆல்டர்டு. நம்மளுக்கு எப்பவுமே வந்து வேதங்கள், புராணங்கள், இத்தியாசங்கள் ஆஸ் இட் இஸ். ஏன்னா நம்மளுக்கு அப்படியே வேணும். உங்களுக்கு பிடிக்குதுன்றதால மாத்துறது, எனக்கு பிடிக்கலன்றதால அதை கேட்காம இருக்கிறது வந்து சரியில்லை இல்லையா? அதனால வந்து அவரை பொறுத்த வரைக்கும் முடி பிடிச்சி எடுத்துட்டு போறது, அவர் என்ன சொல்றாங்கன்னா, சீதா சாக்ஷாத் லக்ஷ்மி தேவி, அவரோட முடி பிடிச்சி எடுக்கிறது என்னால தாங்க முடியல, அதனால நான் வந்து சூசைட் பண்ணிக்க போறேன்னு ஒரு டிசிஷன் எடுக்கிறாரு. அப்பந்தான் கூர்மக்ஷேத்திரல போய் அவர் கண்டுபிடிப்பாரு. அங்க இருக்கிற கதையில வந்து கிளியரா எழுதியிருக்கும். அங்க இருக்கிற இவங்க வந்து சீதாமா, அதாவது நம்ம லக்ஷ்மி தேவி இல்ல, அது வந்து லக்ஷ்மண ரேக்க வந்து லக்ஷ்மணர் போடுறாரு. அது பல்ராம், அவரும் பவர்ஃபுல். அவ்வளோ ஈஸியா லக்ஷ்மண ரேகா கிராஸ் பண்ணி அவங்க வர்றதும் கஷ்டம். ஏன்னா பல்ராமும் வெரி பவர்ஃபுல் இல்லையா? அப்படி வந்தா இதெல்லாம் ஒர்க் ஆகுமான்றதால அந்த லக்ஷ்மண ரேகா கிராஸ் பண்ணி வரத்துக்குள்ளேயே அவங்கள வந்து
அது பிளான் தான். அது வந்து பூமி தேவி வந்து, அதாவது ஸ்வாஹான்றது வந்து நம்மளோட இந்திர தேவரோட மனைவி. நெருப்போட நெருப்பு, மனைவி. அந்த நெருப்புல உள்ள போயிடுவாங்க. பூமி தேவி வச்சுப்பாங்க சீதாமாவை. அந்த பூமி தேவி மூலமா வர்றவங்க வந்து, அவங்க பேர் எனக்கு சரியா ஞாபகம் வரல, யாருன்னா ஒரு தேவகன்னி. அவங்கள வந்து, அதாவது ஒரு மனைவி ஆஃப் தேவத லோகம். அவங்கள வந்து ராவணன் வந்து அழிச்சிருப்பாரு. அதனால அவங்க வந்து சொல்வாங்க, நான் ராவணனை அழிக்கிறதுக்கு நான் வந்து இன்ஸ்ட்ருமெண்டா இருக்கணும்ன்றதால சீதா மகாராணியோட மூமெண்ட்டுக்கு பதில் அவங்க வராங்க. அது பேர் வந்து வேதாத்தியோ வேதவதி. வேதவதி. தேங்க்யூ வேதவதி. அவங்க வந்து வராங்க அங்க. அதனால ஸ்வாப் ஆறாங்கன்ற கதையே வந்து நம்ம கூர்மக்ஷேத்ரால படிச்சுட்டு, அவங்க அவர் அந்த ஜெராக்ஸ் இல்ல அப்போ அந்த போட்டோ அதெல்லாம் நோட் பண்ணிட்டு வந்து இவருக்கு சொல்வாரு. அப்பதான் அவர் ரிலீவ் ஆவார். இதுதான் ஆக்சுவலா கதை. நிறைய கதைகள் வந்து நம்ம நோண்டினாதான் நம்மளுக்கு தெரியும், அது தெரிய வரும். இல்லாததால ராமாயணம் படிச்சோம்னா அது நிறைய கிளை கதைகள் இருக்கும் மாதாஜி. correct. மெயின் கதையை விட கிளை கதைகள் நிறைய மகாபாரதம் கூட போயிட்டே அதான், இருக்கும். நிறைய கிளைகள். அந்த மகாபாரதத்திலேயே நிறைய கிளைக்கதைகள் தான். ஆமா கிளைகள் மாதாஜி. தெரியாததால என்ன ஆமா, ஆகுது? ராமாயணத்துல நிறைய இல்ல, இருக்கும். எல்லாத்துலயுமே இருக்கும். பட் ப்ராப்ளம் என்னன்னா, இல்லாததால அது நம்மளுக்கு இருக்கு. தெரியல. அந்த எக்ஸாம்பிள் அளவுக்கு அந்த அளவுக்கு இல்ல மாதாஜி. ராமாயணத்துல ஹரிச்சந்திரன் கதை, இல்ல அந்த மாதாஜி, கதை நிறைய இதுலயும் இருக்கு. நம்மளுக்கு தெரியல. இருக்கு மாதாஜி. இருக்கு, நமக்கு தெரியாததெல்லாம் நிறைய இருக்கு அதுல. ஏன் நம்மளுக்கு சந்தேகமானது, இப்ப யுதிஷ்டரே வந்து ஏன் தாயபாஸ் ஆடினாரு அப்படின்னு நம்மளுக்கு தெரியறது இல்ல. கண்ட்ரோல் இல்ல, அவர் அப்படிதான், அவர் அதுல வீக்கு, இந்த மாதிரி எல்லாம் நம்மளுக்கு தெரியாததால நம்மளுக்கு வந்து என்ன சொல்றது, புரளி நிறைய பிடிக்கும் இல்லையா? அதனால நிறைய அதை பேசுறோம். யாரா இருந்தாலும், அது அர்ஜுனரா இருந்தாலும் கிருஷ்ணரா இருந்தா கூட புரளி பேசுவோம். நம்மளுக்கு அவ்வளவு டேலண்ட். அந்த மாதிரி இல்ல, அதான் உண்மை. அதனால பேசி நிறைய, எனக்கு முன்னா நேத்து கூட சொன்னாங்க, யுதிஷ்டர் அப்படியே இருந்தாலும் மனைவியை ஏன் வைக்கணும், ஒன்னொன்னுக்கு ஒரு ஆன்சர் இருக்கு. இது வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணா ராமரே வந்து வாலிய வந்து ஒன்னொன்னுக்கு ஒரு கதை வந்து இருக்கு. இதுக்கு வந்து நம்ம வந்து படிக்கணும், அதுக்குதான் படிக்கணும். எதுக்கு பதில் ஆமா அது ஒரு தப்பு தான், பாவம் ராமர் பண்ணிட்டாரு, நம்ம பெருசா ஒரு அட்வைஸ் பண்ணுவோம், என்னமோ நம்ம அப்படியே பர்ஃபெக்ட் மாதிரி. ஏன்னா மாதாஜி, வாலிக்கு வந்து மாலை போட்டிருக்கான். அவனை நேரடியா பார்த்தாக்க அவங்க வந்து இதாயிடுவாங்க, தோத்து போயிடுவாங்க. அதனால மறைஞ்சிருந்து இது பண்றாங்க. மறைஞ்சிருந்து பண்றது ஓகே மாதாஜி, பட் ஒரு வார் ஃபீல்ட்ல மறைஞ்சிருந்து ஒருத்தரை அழிக்க கூடாது. அதுதான் அந்த கதையை நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நீங்க மறந்துட்டீங்கன்னா அப்படியே மறந்துடுங்க, அடுத்த தடவை சொல்றேன். பட் ஒன்னொன்னுக்கு ஒரு ஸ்டோரி மாதாஜி நிறைய படிச்சு எல்லாம் மறந்து இது இப்ப அதெல்லாமே விட்டுட்டோம் மாதாஜி. இப்ப சைத்தன்ய சரிதாமிர்தம், மகாபாரதம். இல்ல அப்படி சொல்ல மாதாஜி, தெரியாததால. இப்போ நீங்க படிச்சு விடுறது தப்பு இல்ல, மறக்கிறதும் தப்பு இல்ல. தெரியாததால நம்ம நிறைய கட்டுக்கதைகள் நம்மளே கிரியேட் பண்ணிப்போம். ஆமா, எனக்கு வந்து எனக்கு எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க தெரியுமா, சின்ன குழந்தைல கிருஷ்ணர் கொஞ்சம் வீக்கு, அர்ஜுனரும் கொஞ்சம் ஒரு டைப்பு, இப்படிதான் சொல்லியிருக்காங்க எனக்கு. நிஜமா சொல்றேன். இவ 2 பேர், அதனாலதான் இந்திரரோட பையன், இந்திரர் கொஞ்சம் வீக்கு, அர்ஜுனர் இந்திரரோட பையன், அதனால அர்ஜுனரும் வீக்கு, அழகு, அதனால ஒருத்தர் ரொம்ப பொண்ணு விஷயத்துல எல்லாம் சப்போர்ட் பண்ணிப்பாங்க. எவ்வளவு ராங் பர்செப்ஷன் பாருங்க. 2 கிரேட் ஹீரோஸ் பத்தி எவ்வளவு கேவலமா நம்ம பேசியிருக்கோம், ரைட்? மாதாஜி, இந்த மறைஞ்சு தாக்குனத வச்சு 1000 பட்டிமன்றம், லட்சம், இதை தவிர வேற எதுவுமே இல்ல மாதாஜி. இந்த ஒரு அதுல சேர்த்து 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 அதான் ஒரு பெரிய உண்மை, ஏதோ அது மட்டும் சொல்லவே மாட்டாங்க. சும்மா உண்மை எதுக்கு தெரியாது, சொல்லலாம் மாதாஜி. இப்ப வந்து நம்ம இது கவர்மெண்ட் கூட சனாதன தர்மம் ஸ்டாப் பண்ணணும்னு சொன்னாங்க. சனாதன தர்மா ஸ்டாப் பண்ணலாம், ஓகே. நான் வந்து குரூப்ல கேட்டேன், யாரு பிரான்ச் மேனேஜர் விஷயவாடால, 35ல இருந்து 40 வயசுல ஒரே ஒரு கேள்வி கேட்டேன், ஸ்டாப் பண்ணலாமா இல்லையான்றது அப்புறமா பேசலாம். சனாதன தர்மானா என்னன்னு கேட்டேன், யாருக்குமே தெரியல. எது தெரிஞ்சாதான் நம்ம வந்து, இப்ப நான் போய் குடுகுடுன்னு பிரேம மாதாஜி எனக்கு சமைக்காதீங்க, எனக்கு அந்த சாப்பாடு பிடிக்கவே பிடிக்காது, பிரேம மாதாஜி என்ன சொன்னாங்க, நான் என்ன பண்றேனே நீங்க தெரியாம ஏன் மாதாஜி ஐயோ நீங்க பண்றது எனக்கு அப்படிதான் இருக்கு, உங்களுக்கு புரியுதுங்களா? கடைசியில பிரேம மாதாஜி மாதாஜி நான் சமையலே பண்ணல, ஏன்னா என் வீட்டுல கிச்சனே இல்லைன்னு. அதை விட்டுட்டு, அதான் நிலைமை இப்போ. அதை விட்டுட்டு நம்ம வந்து ஆர்கியூ பண்றோம் இங்க. இதோட நிறுத்திக்கோங்க. நான் நேத்து ஒரு கேள்வி கேட்டேன், அதுக்கு ஆன்சர் வரேன். மாயா பிரேம நேத்து கேட்டீங்க இல்லையா, ஸ்கிரீன் யூ கேன் ஸ்டாப் மாதாஜி. மாயா பிரகலாதுக்கு வந்து ஈவினிங் சொல்றேன் கதை, எல்லாருமே கேட்பாங்க. மாயா வந்து பவர்ஃபுல்லா, முந்தா நேத்து கேட்டோம்ல, மாயா வந்து மாயாதான் எல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்களே. ஓ, அதுதான் ஈவினிங் வரணும். பிரகலாத் கதை இப்ப சொல்லலாம். பிரகலாத் கதை தான் இப்ப மாதாஜி. அந்த ஈவினிங் மாயா கேட்டீங்க. இது வந்து பாண்டவர்கள் வந்து ஏன் கஷ்டப்பட்டாங்கன்னு, அப்ப அவங்க சொன்னாங்க,
வந்து அவங்க முன்வினை, நாங்கெல்லாம் முன்வினை இல்ல. அது நாளைக்குதான். அது மார்னிங் 3 கதை. இந்த மாதிரி 3 கிளாஸ் எடுத்தா 3 கிளாஸ்ல எந்த கிளாஸ்ல என்ன சொல்றேன்னு தெரியாது இல்ல. அதான் அதுல வேற கிருஷ்ணா புக் வேற, அது ஒரு 4வது கிளாஸ் ஓடிட்டு இருக்கு. சோ இப்ப வந்து ஓகே, நான் வந்து பிரகலாதோட கதை, பிரகலாதோட கதை வந்து பெரிய கதை இல்ல, அது ஒரு குட்டி கதை தான். அதோண்டி சொல்லிடுறேன் ஒன்லைன்ல. சோ பிரகலாத் வந்து முன்ன ஜென்மல்ல வந்து என்னவா இருந்தாருன்னா, அப்கோர்ஸ் 2 ஸ்டோரி, ஐ திங்க் விக்டோரியா மாதாஜியும் சொன்னாங்க, அது ஒரு ஸ்டோரி. பட் மெயின் ஸ்டோரி என்னன்னா, அவர் வந்து ஒரு ப்ராஸ்டியூட்டோட சண்டை போட்டாரு. சண்டை போட்டுட்டு அவகிட்ட பேசாம அன்னைக்கு சாப்பிடாம இருப்பாரு. ஓகே, மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருப்பாரு. அன்னைக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, அது வந்து நம்ம நரசிம்ம சதுர்த்தி. அந்த நாள் நரசிம்ம சதுர்த்தினால அவர் வந்து கம்முன்னு இருக்காரு, ரைட்? அப்படி இருந்தாலும் அது வந்து பக்தி வந்து அவருக்கு தெரியாம பண்ணியிருந்தாலும் நரசிம்மர் மேல அவர் பண்ணதா அவங்க நரசிம்மர் எடுப்பாரு. எடுத்துட்டு அவர் ஃபுல் பெனடிக்ஷன் கொடுத்துறாரு. அதனாலதான் நரசிம்மர் அவருக்கு நேரா வர்றதுக்கும் பாக்கியம் வருது. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அப்கோர்ஸ் இன்னொரு ஆன்சர் நீங்க சொன்னதும் கரெக்ட். டிவோட்டியோட ஆசீர்வாதம், நம்ம நாரதரோட ஆசீர்வாதமும் கிடைக்குது. பகவான் பேர்ல ஒரு விரதம் இருந்துட்டு சத்தமிடாம இருந்தா கூட அதுக்கு எவ்வளவு பலம் கொடுக்குறாரு. தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய தடவை நம்ம சொல்றோம் இல்லையா, பேஷண்ட்ஸ் ஹாஸ்பிட்டல் தெரியாம ஃபாஸ்டிங் இருக்காங்க, அவங்களுக்கு வருமா அப்படின்னு. நம்ம வந்து பகவத்கீதால கூட நம்ம படிச்சுக்கலாம், தெரிஞ்சு பண்ணா சந்தோஷம், தெரியாம பண்ணா. ஆனா கான்ட்ரடிக்டரியா இன்னொன்னு சொல்லியிருப்பாங்க பாகவதம்ல. என்ன சொல்றாங்க, கிருஷ்ணா ராதா அப்படின்னு தமாஷ்க்கு ஜோக் பண்ணாலும் அதுல எஃபெக்ட் இருக்குன்னு, ரைட்? அப்போ எப்படி கான்ட்ரடிக்டரியா இருக்கு அப்படின்னா, அது கரெக்ட். எஃபெக்ட் வந்து இன்னும் பக்தியோட இருந்தா நிறைய, பட் இல்லைனாலும் எஃபெக்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அதனால பக்தியிலேயே வந்து நிறைய கிளாசிபிகேஷன் இருக்கு. நம்ம சந்தர்ப்பான்றது வந்து நீங்க கேட்டீங்க இல்லையா, சத் சந்தர்ப்பான்றது ஒரு சந்தர்ப்பா, தத்துவ சந்தர்ப்பான்றது பிரம்மன், பரமாத்மா, பகவான் ரியலைசேஷன் பத்தி. இப்போ பக்தி சந்தர்ப்பான்றது வந்து பக்தியில் பலமுறை நம்மளுக்கே ஒரு நிறைய கன்ஃபியூஷன் வரும். இப்படி பண்ணா பக்தியா, அப்படி பண்ணா பக்தியா, ஆரோக ஆமா ஆரோக தேங்க்யூ, ஆரோக பக்தி என்ன, அப்புறம் சங்க சித்தி பக்தி என்ன, ஸ்வரூப பக்தி என்ன, இப்படி எல்லாம் ஒண்ணு நம்மளுக்கு வரும் சந்தேகம், ரைட்? இதெல்லாம் வந்து அங்க வந்து ஒண்ணு எப்படி சப்போர்ட் ஆகுது, ஒண்ணு எப்படி டிஃபரெண்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பக்தி பத்தியே அந்த ஃபுல் புக் இருக்கும். அதே மாதிரி மிஸ்ர பக்தின்றது என்ன, மிஸ்ர பக்தியில எத்தனை வெரைட்டி இருக்கு, மிஸ்ர பக்திலையும் 3 வெரைட்டி இருக்கு. அதாவது கர்ம மிஸ்ர பக்தி, ரைட்? ஞான மிஸ்ர பக்தி. ஞான மிஸ்ர பக்திக்கு இன்னொரு பேர் என்னன்னா கைவல்ய பக்தி. அதாவது கர்மம் அதோட பக்தி, அதாவது நான் வந்து எனக்கோசரம் பண்ணுவேன், ஆனா உனக்கு கொஞ்சோண்டு கொடுக்குறேன், சகாம மிஸ்ர பக்தி. நெக்ஸ்ட் வந்து கைவல்யம்னா எனக்கு இதெல்லாம் வேணாம், எனக்கு லிபரேஷன் வேணும். அப்புறம் பக்தி மார்க்க பக்தி, அதாவது வெறும் பக்தி மார்க்கம். ஓ மாதாஜி, அப்போ பக்தி மார்க்கம்னா நீங்க வந்து சொல்றத வச்சு பார்த்தா அப்போ அதுதான் பியோர் பக்தி, ஆனா அதுவும் பியோர் பக்தி இல்ல, அப்போ என்ன பியோர் பக்தி அப்படி வருது. சோ அப்போ என்னன்னா இது இருக்கு. அப்போ வந்து என்ன டிஃபரன்ஸ் ஒண்ணுக்கு, ரைட்? ஆரோக்க பக்தின்றது வந்து ஆரோப்ப பக்தின்றது வந்து இந்த மாதிரி ஒரு பக்தி நம்மளுக்கு பண்றோம், லைக் கர்மா பண்றோம், ஒரு ஃபார்மிங் பண்றோம். நான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பழம் நெட்டுறேன், அந்த பழத்தை வந்து எனக்கோசம் தான் நெட்டுறேன், ஆனா எடுத்துன்னு போய் நான் கிருஷ்ணருக்கு வச்சேன் வச்சுக்கோங்களேன், அது பக்தித்துவம் அடையுது. பக்தித்துவம்னா பக்தி இல்ல அதுக்கு ஒரிஜினலா, ஆனா ஒரு செயல் செய்யறதால அதுக்கு வந்து அந்த பொட்டன்சி ஆஃப் பக்தி வருது. எக்ஸாம்பிள், இதுக்கு கரண்ட் இல்ல, பட் சார்ஜ்ல போடுறதால எனக்கு இது ஒர்க் ஆகும் போனா. அந்த மாதிரி இது கிருஷ்ணருக்கு வைக்கிறதால அந்த பக்தி என்ற வார்த்தைக்கு எஃபெக்ட் பவர் வருது, அது பக்தித்துவம் அடையுது. அது வந்து ஆரோக்கிய பக்தி. அதாவது அந்த பக்தி வந்து இஸ் ஹெல்ப், என்ன சொல்றது, பக்தித்துவம் அடையிறது, ரைட்? இட்ஸ் அட் த எண்ட். ரெண்டாவது வந்து சங்க சித்தி பக்தின்றது வந்து இப்ப வந்து நான் சாண்டிங் பண்ணணும், ஆனா நான் சாண்டிங் பண்றச்சே நான் மைண்ட் கண்ட்ரோல் பண்ணி சாண்டிங் பண்ணணும். ஓகே, சோ மைண்ட் கண்ட்ரோல் பண்றது வந்து நம்ம பண்றது இல்ல, ஞானிகள் பண்றது, ரைட்? ஆனா மைண்ட் கண்ட்ரோல் பண்றது வந்து அசிஸ்டிங் மை பக்தி, இது அசிஸ்டண்டா இருக்கு. அப்போ வந்து சங்க சித்தி பக்தி. இப்ப வந்து ஃபைனல் பக்தி என்ன, நம்மளோட ஸ்வரூப பக்தி. ஸ்வரூப பக்தின்றது என்னன்னா இந்த ரெண்டுமே மிக்ஸ் ஆகுது. அதாவது ஞானம் எதுவா இருந்தாலும், ஞானம் கர்மா ரெண்டுமே வந்து டைரக்டா பண்றது. எக்ஸாம்பிள், நான் சாண்டிங் பண்றேன்,
ஓகே, இது டைரக்ட் ப்ராசஸ். பெயிண்டிங் பண்றேன், டைரக்ட் ப்ராசஸ். இப்போ நீங்க ஓகே மாதாஜி, நீங்க பெயிண்டிங் பண்றேன்றீங்க, டைரக்ட் ப்ராசஸ் சொரூப பக்தியில வருது. அப்போ அது பியூர் டிவோஷனா? இல்ல. ஏன் இல்ல? இப்போ நான் பெயிண்டிங் பண்றேன், ஆனா அந்த பெயிண்ட்டை விற்க போறேன். கிருஷ்ணர் பெயிண்டிங் பண்றேன், சொரூபம் டைரக்ட், ஆனா அதை விற்க போறேன். ரைட்? அப்போ வந்து இது வந்து பியூர் பக்தி இல்ல. நான் வித்துட்டு அதை கோயிலுக்கு கொடுத்தா அது பியூர் பக்தி. ஆனா விற்கிறேன்னாலே அது பியூர் பக்தி இல்ல. வித்து நான் வீட்டுல சாப்பிட போறேன், ஆனா அந்த ப்ராசஸ் வந்து டைரக்ட். ரைட்? ஸோ ஏன்னா அது டைரக்டே சொரூபம். ஃபைனலா அந்த டைரக்ட் சாண்டிங்கு, பாகவதம் கேட்கறது. இப்போ வந்து பிரேமா மாதாஜி பாகவதம் கேட்கறாங்க. எதுக்குன்னா அவங்களுக்கு ஸ்கூல்ல வந்து அவங்க வந்து நீங்க சொல்ற கதை போருன்னு சொல்றாங்க. அதனால அவங்க பாகவதம் கேட்டு இன்ட்ரெஸ்டிங்கா கதை சொல்லணும்னு கேட்டாங்க வச்சுக்கோங்களேன். பக்தி தான். ஓகே, பக்தி. ஏன்னா டைரக்டா பக்தி பண்றாங்க சொரூபம். ஆனா அது வந்து பியூர் டிவோஷன்ல வராது. அது வந்து ஒரு என்ன சொல்றது, மெட்டீரியல் பௌதீக உலகத்துக்காக பௌதிகம் சொல்ல முடியாது. அதோட ஆ. மோட்டிவ் அஃப்கோர்ஸ் பௌதிகம், பட் அதோட மோட்டிவ் வந்து இஸ் டிபெண்டன்ட் ஆன் மெட்டீரியல் ஆர் ஞானா. அப்ப எப்படிதான் அந்த கதையை சொல்லலைன்னா எப்படி மாதாஜி வந்து நீங்க சொல்லலைன்னா எனக்கு எப்படி தெரியும், நான் சொல்லலைன்னா இன்னொருத்தர் பேசிக்கலி இப்போ நான் கிளாஸ் எடுக்கிறது என்னன்னா, இந்த போர்ஷனுக்கு ஃபுல்லா இல்ல. இப்போ நான் வந்து உங்களுக்கு கதை தெரியணும்னு சொல்லல, எனக்கும் பக்தி இருக்கு, உங்களுக்கும் பக்தி வரணும்னு சொல்றேன். சோ இதுல வந்து பியூர் பக்தி இருக்கு. பட் எப்போ பியூர் பக்தி டெஃபினிஷன் வரும்னா, ஏஎம் ராதிகா இங்க இருந்து போயிட்டு கர்மா பண்ணுவா, அப்போ போயிடும் அந்த பியூர் பக்தி டெஃபினிஷன். இதே 24 hours பண்ணனா அது பியூர் பக்தியில வரும். புரியுது? நம்மளுக்காக பண்றது, நம்ம ஆத்மாவுக்காக பண்றது, டைரக்டா பண்றது பியூர் பக்தி. அதுவும் எப்படி 24 hours பண்றது இல்லன்னா மிஸ்ர பக்தி. எக்ஸாம்பிள், எனக்கு வந்து வேலை செய்யறதுதான் பிடிக்கும், ஆனா அது ஸ்ரத்தா இருக்கு, ஆனா எனக்கு வேலை செய்யறது பிடிக்கும். ஆனா கொஞ்சோண்டு எனக்கு வந்து என்னன்னா வேலை செய்யறதோட எனக்கு வந்து கிருஷ்ணர் கோசரம் செய்யணும். அப்பவும் கூட மிஸ்ரா மிக்ஸ் ஆகுது. ரைட்? ஏன்னா எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இல்லைன்னா எனக்கு வந்து ஐ வில் ஃபாலோ த ஃபுல் திங். சர்வ தர்மாம் பரித்யாஜ மாம் ஏகம் சரணம் பிரஜாம் துவாம் சர்வ பாபேபி மோக்ஷயிஷ்யாமி. எனக்கு கர்மம் வேணாம், ஞானமும் வேணாம். ஆனா எனக்கு கர்மம் பண்ணி பிராக்டிஸ் இல்ல ஞானம் பண்ணி பிராக்டிஸ், என்னால பக்தி புரியுது, பட் ஃபுல் ஸ்ரதா எனக்கு இன்னும் வரல, 90%ல இருக்கு. அப்போ வந்து என்ன பண்ணுவேன்னா, நான் வந்து கிருஷ்ணர் கோசம் பண்ண ஆரம்பிப்பேன் கர்மங்கள். அதெல்லாம் வந்து என்னன்னா பக்தி கோஷம் இல்லாம, பக்தி இருக்கு பட் கர்மா மேல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. சரி, பக்தி மேலேயே டைரக்டா இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நான் ஃபீல்ட்ல ப்ளவ் பண்ணி சாமி கொடுத்து பிரசாதம் அந்த சாப்பாடை நான் வித்து அந்த பணத்தை கோயில் கொடுக்குறேன்னா அது டைரக்ட் பக்தியில வரும். எக்ஸாம்பிள் பிரபுபாதா, பியூர் டிவோஷன்ல வருது. சோ இந்த மாதிரி எதுக்கு சொல்றேன்னா, நம்ம நினைக்கிற ஒரு பக்தியில காம்பினேஷன் போட்டீங்கன்னா கர்ம மிஸ்ரா பக்தி, பக்தி மிஸ்ர கர்மா, ஞான மிஸ்ர கர்மி, பக்தி மிஸ்ர ஞானா 2, அந்த மாதிரி நிறைய வரும். கேவலிய மிஸ்ர பக்தி, அப்படியே பர்முடேஷன் போயிட்டே இருக்கும். எதுக்குன்னா இது பக்தி இல்லையா, இது பக்தி இல்லையா, இது பக்தி இல்லையான்னு நினைக்கிறோம் இல்லையா? எல்லாமே பக்தி தான், பட் அதோட இன்டென்சிட்டி வேற. சாண்டிங் வந்து வீடு வாங்குறதுக்கோசரம் பண்ணா அதுவும் பக்தி தான், டைரக்ட் சொரூபா. ஆனா அதோட மெட்டீரியல் லிங்க் இருக்கு. சோ அது வந்து என்ன ஆகும், கர்ம மிஸ்ர பக்தியில வரும். அது வந்து என்ன ஆகும், புஷ்ப மாதாஜி ஆரோப பக்தி கேட்டகரியில வரும், ஆரோப சித்த பக்தியில வரும். சரிங்களா? அப்கோர்ஸ் நிறைய குழப்பிட்டேன்னு நினைக்கிறேன், பட் ஒரு ப்ராடா உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பா பத்தி அனன்ய பக்தி தான் மாதாஜி பெஸ்ட். ஆமா, பட் நமக்கு இல்லையே. சோ பெஸ்ட் ஓகே, பெஸ்ட் வர முடியல, ஃபர்ஸ்ட் ரேங்க் தான் பெஸ்ட், ஃபர்ஸ்ட் ரேங்க் வரலையே, அப்ப ஏதாவது ஒரு ரேங்காவது வரணும் இல்ல, அதுக்கோசரம். ஹரே கிருஷ்ணா. எதிர்பார்ப்பு இல்லாம செய்யணும். ஏன் மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. எதிர்பார்ப்பு இல்லாம செய்யறது வெரி நைஸ். கிருஷ்ணரோட சாட்டிஸ்பாக்சனுக்கு செய்யறது அண்ட் சத்ததாம் கீர்த்தன் தோமாம் எப்பவுமே செய்யணும். இந்த 3 கண்டிஷன் ஃபுல்ஃபில் பண்ணணும். ஏன்னா எதிர்பார்ப்பு இல்லாம செய்வோம் ஷார்ட் டைம். இப்ப நான் உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறது எதிர்பார்ப்பு இல்ல, பட் எவ்வளவு நேரம் எடுப்பேன்? 1/2 hour எடுப்பேன். மத்த 23 மணி நேரம். புரியுதுங்களா? இப்ப நம்ம செய்யறது எல்லாமே எதிர்பார்ப்பு. இப்ப பூ வைக்கிறோம், அதை எதிர்பார்த்தா மாதாஜி செய்யறோம். இல்ல, பூ வந்து 24 மணி நேரம் பண்றீங்களா, ஒரே ஒரு நிமிஷம் பண்றீங்க? See, pure devotion என்றது வந்து அனன்ய சிந்தையந்தோ மாம், அனன்யா ஆனா ஆல் த டைம். ரைட்? ஆல் த டைம் பண்றோமா, அந்த குவாலிஃபிகேஷன்ல நம்ம எல்லாம் அடிவிடுவோம். இல்ல மாதாஜி, இல்ல மாதாஜி. இந்த மாதிரி எல்லாம் முடியாதுல்ல மாதாஜி. 24 hours நம்மளால முடியாதுன்னு சொல்லுங்க மாதாஜி, முடியாது இல்ல அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்மளால முடியாதுன்னு சொல்லுங்க, முடியாதுன்னு சொல்ல முடியாது. நம்மளால முடியல. 24/7 இந்த விஷ்ணு சஹஸ்ர நாம இது சொல்லிக்கிட்டே இருக்காங்க மாதாஜி. அதுவும் அது நான் சொல்லல, நான் அப்படி பண்ணணும்னு இல்ல. ஜனக மகாராஜ் பியூர் டிவோட்டி, அவர் என்ன பண்ணாரு? என்ன அவரு செய்யற எல்லாமே கிருஷ்ண அர்ப்பணம் தான். அவர் பகவானுடைய உணர்வுலதான் அது வந்து அது ஒரு கதை இருக்கு, அடுத்த தடவை சொல்லுங்க. ஜனக மகாராஜ் பத்தி ஒரு கதை இருக்கு, அதை நான் சொல்றேன், அப்போ உங்களுக்கு புரியும்.
ஏன்னா சன்னியாசிகள் அவரை அப்ரோச் பண்ணி இதே கேள்விதான் கேட்டாங்க. எப்படி நீங்க 24/7 நான் பண்றோம், ஏன்னா நாங்க எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டோம், நீங்க கிங்டமும் ரூல் பண்ணி எப்படி பக்தி பண்ண முடியுது அப்படின்னு அவர் சொல்றாராம், இன்று போய் நாளை வாங்க அப்படின்னு. நாளைக்கு வந்தா நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்றேன், உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு. அவங்க திரும்ப நாளைக்கு வராங்க. நாளைக்கு அவர் என்ன கதை சொல்றாருன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாதுல்ல. அப்ப நாளைக்கு சொல்றேன். இப்போ இதை படிக்கலாம். யாதி வைஷ்ணவ அபராதா உதே ஹாதி மாதா உபாதேவா சிந்தே தாரா சுகி ஹயாய பாதா. யாதி யாதி வை வைஷ்ணவ அபரதா உத்தே Upatara ஹதி மாதா Udehati Mata பூர்வதேவா சிந்தா தார Upateva Chinde சகியா மதா. Pata. साधु संग सर्व सृष्टि हाया लव मात्र साधु संग सर्व सिद्ध हाया. சாது साधु சங்க संगे साधु संगे सर्वशास्त्र हाया लव मात्र साधु संगे सर्व सिद्धि हाया. Lavamatra Sadhu Sange Sarvasiddhi Haya. कृष्ण कहे आमी बाजी मागे विषय सुखा अमृत चाड़ी विष मागे बड़ मुर्गा. कृष्ण काहे आमे बजाए माह वैसे सुखे सुखा अमृत सुखे இல்ல सुखा. सुखा अमृत साधी विषय मागे. कृष्ण काहे आमा बाजी आमा आमा बाजी मागे விஷய சுகா அமிர்த சாடி விஷய மாகே ஏய் பட்ட முர்க்கா. அதாவது கிருஷ்ணா சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, இந்த லவ்விங் சர்வீஸ் இருக்கு இல்லையா, அது சேம், அதாவது மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட் ரெண்டும், அதை விட்டுட்டு பாஜேனா பஜனம் பக்தியை விட்டுட்டு மாகே விஷய சுகா மெட்டீரியல் டிசையருக்கு இருக்கிறவங்க எப்படி இருக்குன்னா, அமிர்தம் வேண்டான்னு சொல்லிட்டு விஷத்தை கேட்கறதுக்கு மாதிரி இருக்கு. அவன் சரியான முட்டாளு அப்படின்னு சொல்றாரு. कृष्ण काहे आम बाजे मागे विषय सुगा अमृत माडी विष मागे ए बड़ा मूर्गा मूर्खा. कृष्ण काहे अमर Kahe अमर Ama बजे माह Mahabaje विषय सुखा Mage Visaya Sukha अमृत चाटी विषय Amartha Chadi विषय मागे Visha Mage पद मूर्खा. Bada Murka. Very nice. कृष्ण सूर्य समा माया अंधकार यावान कृष्ण तावान नहीं माया का अधिकार मायार अधिकारा. कृष्ण सूर्य Surya समा Sama माया Maya है Haya अंधकारा Andakarya याहान कृष्ण ताहे Yaham नहीं Krishna मायारा Taham Nahi अधिकारा. Maya Antikara. प्रभु काहे वैष्णव सेवा नाम संकीर्तना दुई देहि शीघ्र पावे श्री कृष्ण चारणा. प्रभु Prabhu कहे वैष्णव Kahe सेवा Vaishnava नाम Seva संकीर्तना Nama तुय Sankirtana करे स्वप्ने Dui अबे Kare शीघ्र पावे श्री कृष्ण चरणा. प्रभु काहे वैष्णव सेवा नाम संकीर्तना दुई देहि शीघ्र पावे श्री कृष्ण चारणा. प्रभु कहे Prabhu वैष्णव सेवा Kahe नाम Vaishnava संकीर्तना Seva Nama तुय कहे. Sankirtana. ये देखा चैतन्य कृपा महाभागा तारा अनुसाधना विना कारण सफला. महाकाला तारा மகாபாலா अनुसंधाना विना कार्य सफला. नाहं न च नरपते नापि वैश्यो न शूद्रो नाहं वर्णी न च गृहपति नो वनिस्थो यतिर्वा किन्तु प्रद्योन्निखिल परमानन्द पुरा पूर्णममृताद्भेद गोपी भर्त्युपद कमलयोर्दास दासानुदासा. नाहं विप्रो நாகம் न च விப்ரோ ந नरपति ச न पि நரபதி वैश्यो न நவே शूद्रो नाहं वर्णी न च வைஷ்ணவ गृहपति नो वनस्थो यतिर्वा गृहपति हृदया निखिलो परमानन्द पूर्णमामृतये गोविन्दोक्त कमलयो दास परमानंद दासानुदासा. नाहं विप्रो न च दास दासानुदास दासानुदास नाहं विप्रो न च नरपति नापि वैश्यो न शूद्रो नाहं वर्णी न च गृहपति नो वनस्थो गतिर्वा यतिर्वा किन्तु प्रोद्यानिकल परमानन्द पूर्ण अमृताद्भेर गोपी भ्रत्योर्पद कमलयोर दास दासानुदासा. Naham नाहं विप्रो Vipro न च Nacha नरपति Narapati न पि वैश्यो न Vaishyo न Na शूद्रो Sudro
జగపతి నోవయర్ణస్తో యతీర్వా ఇందు ప్రోదయాన్నిఖిల పరమానంద పూర్ణమాప్రదయే పరమావిందో పతత பழையோர்தாசதாசானுதாசா. ஓகே we will stop here. நாளை கண்டினியூ பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஈவினிங் மல்லிகா மாதாஜி கொஞ்சம் ரிமைண்டர் போட்டுருங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. மாதாஜி இந்த ஸ்லோகம் எடுக்க வேண்டாமா மாதாஜி? ஆமா எடுக்கணுங்க. 445 மல்லிகா மாதாஜி 440 எவ்ரி டைம் ஸ்லோகம் எடுக்கணும். நீங்க தான் ஸ்லோகம் இன்சார்ஜ். நீங்க தான் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி மார்க்கும் கொடுக்க போறீங்க. மாதாஜி நீங்க நரசிம்மர் ஜெயந்தியா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு சரி இன்னைக்குன்னு சொன்னாங்க கிருஷ்ணர் கோயில்ல மாதாஜி. மாதாஜி என்ன படம் மாதாஜி பின்னாடி? அதான் அந்த படம் என்ன மாதாஜி? கிருஷ்ணர் வந்து பிரிசன்ல வராரு 400 ஃபார்ம் தேவிகா அது காமிக்கிற. ஓ இங்க இந்த அம்மாவை இப்பதான் பாக்குறேன். சரி அப்ப அவரு தெரியல, இப்பதான் தெரியுது. அது தெரியல மாதாஜி. அப்ப இவர் மட்டும் நிக்கிறாரு. யாருடா இப்பதான் தெரியுது. தேவகி 400 ஃபார்ம் தேவிகி அண்ட் நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா. ஐ லெண்ட் ஹரே கிருஷ்ணா மாதாஜி.